காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஃப்ரீ ஃபயரில் ஃப்ரீ ரிவார்ட்ஸ் கொடுக்க போகிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் நம்ம ஃப்ரீ ரிவார்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரீ ரிவார்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டில் இதுதான் கொடுத்துருக்காங்க. இதோ டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டேட்டு அக்டோபர்லேருந்து இதெல்லாம் வரப்போகுதுன்னுலாம் சொல்ல போகிறாங்க. இதை பற்றி தான் இது ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம். அப்புறம் கீழே இருக்கிறது என்னன்னு தெரில. இந்த இந்த இது டோர்னமெண்ட்டோ ஏதோ வைக்கிறாங்க, அதுதான் தோணுது. இதெல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கன் கிரேட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கன் கிரேட்ஸ் வந்து அக்டோபர் 9 ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் 17 வரைக்கும், அக்டோபர் 17 முடிய போகுது. அப்புறம் வந்து இந்த உங்களுக்கு பிடிச்ச கன்ஸ்லாம் இருக்குது. ஸ்கேரு மெயினாக எல்லாருக்கும் பிடிச்ச கன்னே ஸ்கேரு தான், அதெல்லாம் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதுதான் அல்டிமேட்டானது. நம்ம இந்தியன் சிம்பிள் ஃபேஸில் இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் முக்கியமாக எல்லாம் வாங்குங்க. இது கிடைக்கணும். இதுதான் எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஜாம்பி அமௌண்ட். அது இந்த பேஜஸ்லாம் உங்களுக்கு நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த 30 பேஜஸ் கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாம்பி அமௌண்ட் கிடைக்கும். அப்புறம் இந்த கன் ஸ்கின் இருந்தவங்க வாங்க வேணாம், உங்கள் இஷ்டம். இது வாங்கினா வாங்க. அப்புறம் நான் லாஸ்ட்டாக சொல்ல போகிறது வந்து இந்த ராணி காஸ்டியூம். ஏற்கனவே மேல் காஸ்டியூமில் வந்து இந்த மாதிரி பண்டில் கொடுத்துருந்தாங்க. இது ஃபீமேல் காஸ்டியூம். இது நம்மளுக்கு சில டைம் ஃப்ரீயாக கூட கிடைக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாய் காய்ஸ். இதான் என்னோடய புது சேனல். அதுக்கப்புறம் கீழே வந்து என்னோடய பிரதரோட யூடியூப் சேனல் லிங்க் போடுறேன். மறக்காமல் அதெல்லாம் பிடிச்சிருந்தா போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அண்ட் பாய் காய்ஸ். I live inside my own world of make-believe.